ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை தான் பார்க்க போகிறோம். தக்காளி வந்து ஒரு 3 பழம் பழுத்து இருக்குங்க. அந்த 3 பழத்தையும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து கத்திரிக்காய் பறிச்சிட்ருக்கோம். கத்திரிக்காயிலே ஒரு 3 வெரைட்டி கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி வந்து பறிச்சோம். பச்சை மிளகாயுமே செடிகளில் வந்து நிறையவே காய்ச்சிட்ருக்கு. பச்சை மிளகாய் செடி நல்லா கொத்து கொத்தாக காய்கள் காய்ச்சிட்ருக்கு. இன்னும் பச்சை மிளகாயுமே வந்து தேவையான அளவுக்கு மட்டும் பறிச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.